அங்கு புலிப்பாணியின் மௌன அதிர்வுகள் மட்டும் எஞ்சின. அழியாத சின்னங்கள் மரங்களின் இருண்ட கோணங்களில் மறைந்திருந்தன. கருவூராரின் காலடி அந்த நிசப்தத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கத் தொடங்கியது. காணாத மொழி கல்லிலும் இலைக்கும் பதிக்கப்பட்டிருந்தது. அவை பேசவில்லை, ஆனால் அவற்றின் ஒலி காற்றில் கலந்திருந்தது. கருவூரார் அந்த ஒலியை செவிமடுத்தார். அங்கு ஒரு கோவில் மறந்து கிடந்தது. அதன் சுவர்களில் காலத்தின் மூச்சு பதிந்திருந்தது. கருவூரார் அதன் உயிரை மீண்டும் எழுப்ப வந்தார். ஒரு பனை இலை, அதன் எழுத்துக்கள் காலத்தை தாண்டி கதிர்வது போல் தெரிந்தன. கருவூரார் அதனை படிக்கவில்லை. அவர் அதை கேள்வியாய் கேட்டார். கருவூரார் மௌனத்தின் குரலை முதன்முறையாக உயிர்ப்பித்தார். அவர் காலடி விழுந்த இடம் புனிதமாக மாறியது. காலத்தின் மறக்கப்பட்ட நெருப்பை அவர் திரும்பக் கொளுத்தினார். கருவூராரின் பாதங்களில் பூமி அதிர்ந்தது. மறைந்திருந்த நுண்ணிய சின்னங்கள் வெளிப்படத் தொடங்கின. காலத்தின் மறைந்த நினைவுகள் மெல்ல உயிர் பெற்றன. காற்றின் ஓசை மாறியது. மரங்களின் மூச்சு பரவியது. சுற்றியுள்ள அனைத்தும் உயிரோடும் விழிப்போடும் பதிலளிக்கத் தொடங்கின. மூடியிருந்த சின்னங்கள் இப்போது ஒளியுடன் உயிர் பெற்றன. பழமையான யந்திரங்கள் வனத்துடன் இசைக்கத் தொடங்கின. கோவிலின் சுவர்களும் மண்ணின் மூச்சும் கருவூராரின் உள்ளொலிக்கு பதிலளித்தன. அமைதியின் ஆழத்தில் ஒரு குரல் எழுந்தது. அது வெளியிலிருந்து அல்ல, அவரது உள்ளத்திலிருந்து. கருவூராரின் பாதங்களில் பூமி அதிர்ந்தது. மறைந்திருந்த நுண்ணிய சின்னங்கள் வெளிப்படத் தொடங்கின. காலத்தின் மறைந்த நினைவுகள் மெல்ல உயிர் பெற்றன. மறைந்திருந்த தீ இப்போது அழியாத ஒளியாக தவழ்ந்தது. அது எரியவில்லை, அது வாழ்ந்தது. வானத்தின் நடுவில் பிரபஞ்சத்தின் மறைக்கப்பட்ட குறியீடுகள் கருவூராரின் பார்வைக்கு திறந்தன. கருவூரார் ஒரு பெயராக இல்லை, ஒரு அதிர்வாக இப்பொழுது பரவுகிறார்.